வணக்கம் மக்களே, இன்னைக்கு முள்ளு முருங்காய் அடை பண்ணி சாப்பிட போறோம். இந்த கொரோனா காலத்துல முள்ளு முருங்காய் அடை ஒரு சிறந்த உணவாகும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். முள்ளு முருங்காய் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இதை உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முள்ளு முருங்காய் அடைக்கு புழுங்கலரிசியை ஊற வைக்க போறோம். தண்ணியை சிந்தாம ஊற்றுவோம். முள்ளு முருங்காய் அடைக்கி முள்ளு முருங்காய் ஆஞ்சு கழுவி வச்சுக்கலாம். அது இங்கே வேறு பெரிய இலையா இருக்கு வேறு. சின்னதான் முள்ளுதான் குத்துது. அதே முள்ளு முருங்கை முள்ளு இருக்காங்க. முள்ளு முருங்கை ஆஞ்சாச்சு. இப்போ அலசி அரைச்சி அடை செஞ்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி மணி தராதே. நான் பெரட்டி அலசி முள்ளு முருங்கை அடைக்கி அரிசியை நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். நைஸா அரைச்சு முள்ளு முருங்கை அடைக்கி முள்ளு முருங்கை இலை அரைச்சிடலாம்.
முள்ளு முருங்கை அடை இனிப்பாக சாப்பிட்றதுக்கு மண்டை வெல்லம் பொடி பண்ணிக்கலாம். அடக்கி எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மாவு நுணுக்குனா கல்லுப்பு, அம்மியில் அரைச்சா முள்ளு முருங்கை இலை, அம்மியில் அரைச்ச சர்க்கரை, எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ண போகலாம். முள்ளு முருங்கை உடம்புக்கு ரொம்ப நல்லது. முள்ளு முருங்கை லேசாக கசப்பாக இருக்கும், அதனால் வெல்லம் பட்டிருக்கோம். நல்லா தோசை மாவு பதத்துக்கு வந்ததும் அடை சுட்டு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முள்ளு முருங்கை இருமல் சளிக்கு ரொம்ப நல்லது. இந்த கொரோனா காலத்தில் இதை வெட்டி சுட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்டா இருமல் சளிலாம் வராது. இந்த கொரோனா காலத்தில் இந்த மாதிரி இயற்கையான ஒரு உணவை சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது, இருமல் சளிலாம் வராது. இந்த முள்ளு முருங்கை அடை சாப்பிட்டோம்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், இருமல் சளிக்கு தான் ரொம்ப நல்லது. நல்லா கிண்டியாச்சு. இப்போ தோசை ஊற்றிடலாம். இன்னும் கொஞ்சம் வெள்ளம் போடுவோமா? நல்லா இனிப்பாக தானே இருக்கும். முள்ளு முருங்கை கிராமத்து சைடு நிறையா கிடைக்குது. நம்ம முன்னோர்கள் அரிசி மாவோட முள்ளு முருங்கையை வெட்டி சுட்டு சாப்பிட்டாங்க, அதனால ஆரோக்கியமாக இருந்தாங்க. பழங்கால முறையிலேயே அரிசி மாவோட முள்ளு முருங்கையை சேர்த்து வெட்டி சுட்டு சாப்பிட போகலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு, இந்த சட்டியும் காஞ்சிருச்சு.
அடை வேற லெவல்ல வந்திருக்கு. நல்லா மணக்குது அடை. பச்சை பசேன்னு வந்துருக்கு. நல்லா பொரியுது. வேற லெவல்ல வந்திருக்கு மாமா. பாக்குறதுக்கே அவ்வளவு சூப்பரா இருக்கு. பார்க்கவே சாப்பிடணும் போல தோணும். சூப்பரா கலர்ஃபுல்லா இருக்கு, பச்சை கலர்ல. திரும்பி பாருங்க மாமா. ரோசா நல்லா பொரியுது மாமா. சூப்பரா வந்திருக்கு மாமா. பாக்குறதுக்கே கலர்ஃபுல்லா இருக்கு. நல்லா வாசனையா இருக்கு. கோல்டன் கலர்ல வந்திருக்கு. கோல்டன் நல்லா மருகட்டா. வாவ். நல்லா பரட்டி பண்ணுங்க மாமா. நல்லெண்ணெயில சுட்ட
முள்ளு முருங்காய் தான் பார்க்கறதுக்கே வேற லெவல்ல இருக்கு. அட சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல தோணிக்கிட்டு. அதான் வேற லெவல்ல இருக்கு டேஸ்ட். உங்க வீட்டுல நீங்களும் செஞ்சு பாருங்க. அடை எப்படிடா இருக்கு? அட வேற லெவலில் இருக்கு. முருங்கை வடை அடை எப்படிடா இருக்கு? அட வேற லெவலில் இருக்கு. அதுவும் பூ போல வெந்திருக்கு. அப்பா அடை எப்படிப்பா இருக்குது? பேரண்ட்ஸ் குக்கிங் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரியான வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை அமுக்குங்க. பண்ணுங்க.